இந்தாங்க மாமா, சளி பிடிச்சிட்டு இருமிட்டு இருந்தீங்கல்ல, தேங்காய் பால் குடிங்க, சரியா போயிடும். பா, என்னடி இது செம்மையா இருக்கு, எப்படி பண்ணதிய? ஹெல்த்தியான டேஸ்டான தேங்காய் பால் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 4 பேர் குடிக்கிற மாதிரி செய்யறதுக்கு அரை மூடி தேங்காவை துருவிட்டோ இல்ல சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிட்டு அரைக்கிறதுக்காக மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 ஏலக்காய், 2 ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டளவு சுக்கு கெட்டியா இருக்கும், சோ 1-2 தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 கப் அளவு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சிருங்க. ஊற வச்சா பச்சரிசி இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வடிகட்டியில வடிச்சு பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன்ல 1/2 கப் அளவு கரும்பு சக்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம், பனகற்கண்டு சேர்த்துட்டு 1 டம்ளர் அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. கொதிக்கும். கம்பி பதம் வரணும்ல அவசியம் இல்ல, சர்க்கரை நல்லா கரைஞ்சு கொதிச்சா போதும். உடனே தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் லோ டு மீடியம்ல தான் இருக்கணும். 1 நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடியில கெட்டியாயிடும். ஒரு கொதி வந்தா போதும். உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூவெல்லாம் தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. என்ன பாத்துட்டு இருக்கீங்க? உடனே போய் இந்த தேங்காய் பாலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.